ஹாய் ஹலோ எவ்ரிவன், வெல்கம் டு ஃபுட் அண்ட் ஃபன் சேனல். இன்னைக்கு நான் சமைக்க போகிறது சோயா சங்க் மஞ்சூரியன். இதை மீல் மேக்கர்னு கூட சொல்லுவாங்க. கடாயில் தண்ணி ஊற்றிக்கலாம், கேஸ் பற்ற வச்சுக்கலாம். தண்ணி சூடானதும் 2 கப் சோயா சங்கை போட்டுக்குங்க. அது நல்லா கொதி வரட்டும். நல்லா இந்த மாதிரி கொதிக்கணும், நுரைச்சி வரணும். நுரைச்சி வந்தவொடனே அதை தண்ணியெல்லாம் வடிகட்டி இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி சுத்தமாக தண்ணியெல்லாம் பிழிஞ்சு வச்சுக்கலாம். பிழிஞ்சு ஒரு பவுலில் போட்டு வச்சுக்கலாம். இப்போ அதுக்கு தேவையானது 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், சோள மாவு 2 ஸ்பூன், மைதா மாவு 2 ஸ்பூன், தேவையான அளவு உப்பு, சோயா சாஸ் 1 ஸ்பூன், டொமேட்டோ சாஸ் 1 ஸ்பூன், லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ வெறும் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். வெறும் மிளகாத்தூள் 1 ஸ்பூன் சேர்த்துக்குங்க. அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. மிக்ஸ் பண்ணால் இந்த மாதிரி வரும். ஒரு 1/2 hour ஊற விட்டுட்டு அதுக்கப்புறம் எண்ணெய் காஞ்சோடனே எண்ணெயில் பொரித்து எடுக்கணும். அதெல்லாம் நல்லா கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா செவக்கட்டுன்ட்டு இந்த மாதிரி பொன்னிறமாக வரணும். வந்தவுடனே எல்லாம் எடுத்துக்குங்க. நல்லா கொஞ்சம் கிறிஸ்பியாக வரணும். எல்லாம் எடுத்தாச்சு. இப்போ கடாயில் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். பொடியான நறுக்கின பூண்டு, பொடியான நறுக்கின இஞ்சி, பச்சை மிளகா, ஒரு பச்சை மிளகா எல்லாம் சேர்த்து நல்லா வதக்குங்க. நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வெங்காயம் ஒரு 2 வெங்காயம் இந்த மாதிரி கட் பண்ணணும். கொஞ்சம் பெருசாக கட் பண்ணி அதையும் சேர்த்து நல்லா வதக்குங்க. வதங்கிடுச்சு. நெக்ஸ்ட்டு கேப்சிகம், ஒரு கேப்சிகம் இந்த மாதிரி கட் பண்ணி அதையும் சேர்த்து நல்லா வதக்குங்க. நல்லா வதங்கிடுச்சு. இப்போ டொமேட்டோ சாஸ் ஊற்றுங்க. 2 ஸ்பூன் ஊற்றிக்குங்க. சோயா சாஸ் ஒரு 2 ஸ்பூன் ஊற்றிக்குங்க. நெக்ஸ்ட்டு வினிகர் சேர்த்துக்கோங்க. வினிகர் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கிட்டு நெக்ஸ்ட்டு கார்ன்ஃப்ளவர் தண்ணியில் கரைச்சி மிக வச்சுக்கணும். அதையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்கள். மிளகுத்தூள் கொஞ்சம் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு இந்த சோயா சங்க்ஸை அதில் சேருங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். அவ்வளோதான். நல்லா கொஞ்சம் மிக்ஸ் பண்ண, நல்லா இப்படி மிக்ஸ் பண்ணணும். அது சூடு ஏறணும். நல்லா சூடு ஏறணுன்னு கொத்தமல்லி தூவி இதை இறக்கிடலாம். சுவையான சோயா சங்க்ஸ் மஞ்சூரியன் ரெடி. நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், வித்தியாசமாக இருக்கும். எங்கள் வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.